நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது மாடியில் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து காலம் போஸ்ட் கீழே இருந்து மாடி வரைக்கும் வரும் பில்டிங்களில் காலம் போஸ்ட் பில்லர் கீழே இருந்து மொட்டை மாடி வரைக்கும் நம்ம போடுறோம். இந்த மொட்டை மாடியில் அது வந்துட்டு என்ன பண்ணனாலும் மொட்டை மாடியில் அந்த கம்பியெல்லாம் நீட்டிகிட்ருக்கும் 3 அடிக்கு. அடுத்த மாடி கண்டினியூ பண்ணுறதுக்காக கம்பியெல்லாம் மொட்டை மாடியில் ஒரு 2.5 அடி கைப்பிடி சுவரோட ஹைட்டுக்கு அந்த கம்பியை நீட்டி கொடுத்துருப்போம். அந்த கம்பியை பார்த்து அப்படின்னுச்சுன்னா துருப்பு பிடிச்சி என்ன ஆனாலும் அந்த இடத்துல மறுபடியும் கலவையை வச்சு நம்ம பேக் பண்ணும்போது பொழந்து போயிடும். பாருங்கள், இந்த நேரம் பில்லர் இருக்குது, ரெயின் வாட்டர் லைன் பக்கத்தில் இருக்குது, அடைச்சி வச்சுருக்கோம். இந்த பில்லர் நேரு அந்த கம்பி உள்ளே துருப்பிடிச்சதுனால தண்ணி இறங்கி துருப்பிடிச்சதுனால எல்லாமே பிளாஸ்டிக் எல்லாம் பொழந்துருக்கிறது பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை எப்படி சிக்கனமாக செலவு கம்மியாக எப்படி இதை ஃபினிஷிங் பண்ணுறது, கலவையை வச்சு எப்படி பேக் பண்ணுறது, என்னென்னவெல்லாம் கெமிக்கல் கம்மி செலவில் யூஸ் பண்ணுறதை பற்றி தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ஹை லெவலில் யூஸ் பண்ணுறதை பற்றி நான் சொல்ல வரலை. சிமெண்ட்டில் கலக்கிற ஒரு பேஸ்ட்டு, அப்புறம் இரும்பு மறுபடியும் அந்த கம்பி துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெஸ்ட்லின் அப்படின்னு சொல்லுவாங்க, துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணுறது. இதை பண்ணி இதை எப்படி நம்ம கிளியர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ. நன்றி நண்பர்களே. நம்ம உடைக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். பாருங்கள், அந்த கலவை இப்போது வெட்டி எடுக்குது. இங்கேருந்து ஏறக்குறைய ஒரு 3 அடி நீளத்துக்கு ஹைட்டு பார்த்தீங்கன்னா கைப்பிடி சுவருடைய உயரம் ஒரு 2.5 அடி ஹைட்டு, நீளம் ஒரு 3 அடி நீளத்துக்கு அப்படியே மோசமாக தான் இருக்குது. உடச்சிட்டு இருக்குது. உடச்சதுக்கு பின்னால் மறுபடியும் நம்ம வீடியோவில் கிளியர் காட்டலாம். அந்தளவுக்கு குழந்தைருந்துன்னா மறுபடியும் தண்ணி உள்ளே இறங்கிட்டு தானே இருக்கும். இது இப்போது தண்ணி கம்மியாக விழுகிற இடம். மேலே வந்து இந்த சோலார் பேனல் வச்சுருக்குது. சோலார் பேனலுக்கு கீழே இருக்கிற இடத்துல தான் இப்போ உடச்சிக்கிட்டு இருக்கிறோம். அங்கேயே அந்தளவுக்கு தண்ணி போய் தான் மிஸ்டேக் ஆகிருக்குது. இது அதே பில்டிங்கில் தான் இன்னொரு பக்கம் கைப்பிடி சவுத்தில் வெளிப்பக்கம். இது தெரியல, இருங்க நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். இப்போ செவுரு உடச்சி வச்சுருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கம்பி அங்கே இறங்க இந்த கம்பி எந்த அளவுக்கு துருப்பிடிச்சிருக்குது உள்ளே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி தண்ணி பட்டு துருப்பு ஏறிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த இடத்துல கம்பியில் அயன் ஆக்சைடு வரும், செவுரு ஆட்டோமேட்டிக்காக பொழந்து தண்ணி இறங்குச்சு அப்படின்னா, இது வந்துட்டு செகண்ட் ஃப்ளோரில் இப்போ நின்றுட்டுருக்கிறேன். கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஈரம் கம்பியில் இறங்குச்சு அப்படின்னுச்சுன்னா பில்டிங் டோட்டலாகவே வீக் ஆகிரும். இது ரொம்ப காலம் ஆச்சு, இது வந்துக்கிட்டே இருக்குது. இதில் மொட்டை மாடியில் நம்ம ஆட்கள் செய்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இது மொட்டை மாடியில் கைப்பிடி செவரு காங்கிரீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய கைப்பிடி செவர் ஆச்சுங்களா. இது கைப்பிடி செவர் 2.5 அடி உயரத்தில் இருக்குது. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னுச்சுன்னா, இந்த கம்பியில் பில்லர் மற்ற பக்கம் எல்லாம் பில்லர் போடும்போது காங்கிரீட்டு போடுவோம், பாக்ஸ் அடித்து காங்கிரீட் போடுவோம். இங்கே காங்கிரீட்டை போடாமல் சுருக்கி, இந்த செங்கலை சுருக்கின்னு சொல்லுவாங்க, செங்கலும் கலவையும் கலந்து பாக்ஸ் மாதிரி பண்ணி அப்படியே பில்லரில் பேக் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பில்லரில் பேக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ள மடமடன்னு ஈரத்தில் இறங்க ஆரம்பிச்சிருது. காங்கிரீட் இங்கே போடலை. அது எதனால் பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு மொட்டை மாடியில் அடுத்து நம்ம ரூம் கட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக இது ஈஸியாக தட்டி எடுத்துடலாமே. செகண்ட் ஃப்ளோர் மறுபடியும் அவங்க கட்டுவாங்களா இல்லையாங்கிறத பற்றி
யோசனை பண்ணாமல் பட்டன் அப்படி பண்ணிடுறாங்க. சுருக்கி தான் பார்த்தீங்கன்னா தெரியும், செங்கல் உடச்சி பொடியாக இருக்கும். இங்கே ஜல்லியே தெரியாது. அநேகமாக பில்லரில் ஜல்லி தெரியணும். ஜல்லி தெரிஞ்சுன்னா கரெக்டான காங்கிரீட் ப்ரொசீஜராக பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இங்கே அதை பண்ணாமல் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா சுருக்கியிலே போட்டு பாக்ஸ் அடிச்சிடுறது. உங்களுக்கு அப்ளை இது காட்டினா பில்லர் 2 பில்லர் காட்டியிருப்பேன். அந்த பில்லரும் பார்த்தது அப்படின்னா அந்த கிராக் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் பார்த்தது அப்படின்னுச்சுன்னா சுருக்கியிலே பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியும் அவங்க ஃப்யூச்சரில் கட்டினாங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த லைட்டாக வைப்ரேட்டர் வச்சு தான் எடுத்தாகணும், வேறு வழி இல்லை. இப்படி பண்ணும்போது பார்த்து அப்படின்னா இருக்கிற பில்டிங்கே கெட்டு போயிருதில்ல. இப்போ இந்த மாதிரி கெட்டு போன இந்த கம்பியை வச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறது? கம்பியை பூரா வெட்டி எடுக்கணும். இது உள்ளேயும் வெளியும் எல்லா பக்கமே கிராக். இதிலிருந்து கிராக் கலவைக்குள்ளே பூராமே தண்ணி போக ஆரம்பிச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே செவரு மிஸ்டேக் ஆகும். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது என்ன அப்படின்னா, சுத்தமாக பாருங்கள், இந்த கம்பி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கம்பி இப்போ உங்களுக்கு இந்த துருப்பிடிச்சி தெரிஞ்சு இல்லையா? ஒரு ரெஸ்ட்லின் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கோட் ஸ்ப்ரே அடிக்க போகிறோம். இல்லை சுத்தமாக அந்த கேப்பை பூராமே செஞ்சு இது மாதிரி இதில் சுருக்கி இப்போ யூஸ் பண்ணாமல் ஜல்லியில் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மிஸ்டேக்கு வந்திருக்காது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பில்லர் வந்துட்டு தூக்கு கரெக்டாக வராது. வெர்டிக்கலாக கரெக்டாக பில்லர் பாக்ஸ் அடித்து பண்ணாமல் கொஞ்சம் சாயும் போது பார்த்ததுன்னா அந்த இடத்துல பிளாஸ்டிங் பண்ணும்போது கலவகனம் கம்மியாக பிடிக்கும், 1/4 இன்ச்சு தான் கலவை பிடிக்கும். அப்போவும் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே தண்ணி இறங்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கம்பியே துருப்பிடிச்சிருது. அது ஒரு பக்கம் கோட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன், உங்களுக்கு இந்த வீடியோவில் பாருங்கள். நீ கண்டினியூ பண்ணும்போது அதை காட்டுற அதெல்லாமே பெயிண்ட் பண்ணி வச்சாச்சு, கோட்டிங்கெல்லாம் அடித்து வச்சாச்சு. சரி, இது உங்களுக்கு காட்டிட்டு அப்புறமே நான் அந்த பிக்சர் காட்டலாம் அப்படின்னு. அது நீளத்துக்கே இருக்குது. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 அடி ஹரிசாண்டலில் அந்த காங்க்ரீட் லெவலில். இந்த காங்க்ரீட் இருக்கு இல்லைங்களா, இந்த லெவலில் அதான் அப்படி இது பிக்சர் காட்டலான்னு பார்த்தேன். அது சன் சைடில் இதில் சாரம் கட்டி வச்சுருக்குது. சாரத்தில் இறங்கிட்டு அது உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த ரெஸ்ட் அதை காட்டு. இல்லை அந்த பாட்டில் காட்டு முதல்ல. அது என்ன நம்பர் தெரியும்? பக்கத்தில் கொண்டா திருப்பி இன்னும் திருப்பி ரஸ்ட்லிக் 631 பார்த்து அந்த பக்கத்து திருப்பி, அடுத்த சைடு திருப்பி. இது வந்து இரும்பில் இருக்கிற துருப்பு எடுக்கிறதுக்கு. நம்ம போல்ட்டு நெட்டே துருப்பிடிச்சிருந்ததுன்னா கூட இதை நம்ம யூஸ் பண்ணி 2 தட்டு கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து லைட்டாக 2 தட்டு தட்டிட்டோன்னா துருப்பு போயிடும். போல்ட் நட்டு ஈஸியாக கழட்டலாம். சம்மந்தப்பட்ட பொருள் எது துருப்பு இருந்தாலும் அதில் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறாங்க. அந்த ஸ்ப்ரே திருப்பி பார்த்தீங்களா, ஒரு சின்ன ஸ்ட்ரா ஒன்று இருக்குது பாருங்கள். அதை வந்துட்டு சைடில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கழட்டிட்டு மாட்டதை மறுபடியும் மாட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ண. இங்கே திருப்பி நம்ம திருப்பி இங்கே தெரியணும். இங்கே பாருங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கணும். டக்குன்னு அடிச்சிட்டிங்க அப்படின்னா மூஞ்சியில் பண்ணுறோம் நம்ம. இந்த ரூம் ஸ்ப்ரே அப்புறம் என்ன பாடி ஸ்ப்ரே மாதிரி தான் இது. கரெக்ட். திருப்பி அதில் அடிச்சு விடு, கம்பியில் அடி. நாங்கள் பில்டிங் ஒர்க் ஆனதுனால நாங்கள் இதை வந்துட்டு கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இப்படியே பழகிட்டதுனால யூஸ் பண்ணுறோம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க ஹவுஸில் அப்படின்னா மேக்ஸிமம் கண்ணாடி போட்டுக்குங்க. கண்ணாடி போட்டுட்டு சேஃப்டி பண்ணிவிட்டு மாஸ்க்கும் போட்டுக்குங்க. மாஸ்க்கும் போட்டுட்டு பண்ணுங்கள். கொஞ்சம் இதில் ஒரு கெமிக்கல் ஸ்மெல் அடிக்கும், கண்ணுக்கு படாது. இருந்தாலும் கண்ணாடி போட்டு பண்ணிட்டுதுன்னா பெஸ்ட். நமக்கு சேஃப் பார்த்துக்கலாம் இல்லையா? பாருங்கள், பூராமே ஸ்ப்ரே அடித்தாச்சு. எல்லா பக்கமாக ஆயிடுச்சா? கிளையெல்லாம் ஆயிடுச்சுல்ல? ஓகே, ரைட். சரி, இப்போது அந்த கோட்டிங் இது பண்ணி பார்க்கலாம். அந்த இது எங்கே, அந்த கெமிக்கல் எங்கே, டப்பா எங்கே? டப்பா எடுத்துகிட்டு வா. இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு சிமெண்ட்டில் கலக்கிற ஒரு கெமிக்கல் அடிக்க போகிறேன். டாக்டர் ஃபிக்ஸிட்டில் மூடி கழட்ட வேண்டாம், சைடு பாட்டில் காட்டு. பாட்டிலை காட்டுறேன், இங்கே வெயிடா பாட்டிலை. திருப்பி கொஞ்சம் திருப்பி பாட்டில் காட்டு. கையில் எடுத்து பிடி.
திருப்பு கீழே பிடிச்சிட்டு பாட்டு நின்று திருப்பு, நின்று திருப்பு, நிறுத்து. டாக்டர் ஃபிக்ஸிட்டு 101 101 LW. இன்னும் கொஞ்சம் திருப்பி என் பக்கம் தெரியும், நல்லா தெரியும். கரெக்ட். இது சிமெண்ட்டில் கலக்கிற ஒரு லீக் ப்ரூஃப் கெமிக்கல் இது, சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டைக்கு கலக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 200 ml. லைட்டாக தருவா பார்த்தீங்கன்னா தெரியும், 200 ml ஒரு மூட்டைக்கு கலக்கிறது 200 ml. இது இல்லாமல் சிமெண்ட்டில் நமக்கு தேவையாக இருக்கிற அளவுக்கு பாருங்கள், ஏற்கனவே கலந்து வச்சுருக்கு. பாட்டில் தள்ளி வச்சிரு, அடி கலந்து வச்சுருக்கு. இதை எடுத்து நம்ம இப்போ இதில் கம்பிக்கு மேலே இப்போ செவுத்துலேயும் அப்ளை பண்ண போகிறோம். அடி கம்ப்ளீட் அடிச்சு விடு. நல்ல கலக்கு. சிமெண்ட்டில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இந்த கெமிக்கலும் போட்டு, கெமிக்கல்னால் இது தண்ணி மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கெமிக்கல் எடுத்து லைட்டாக போடு. இதில் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு அந்த காட்டுறதுக்காக காட்டுறேன். காட்டு, லேசாக ஊற்று இங்கே காட்டு. போதும். ஏற்கனவே கலக்கி இருக்குது, உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மூடியில் கொஞ்சம் ஊற்று, மறுபடியும் உள்ள ஊற்றிக்கலாம். அதோடைய கலர் இப்படி இருக்கும். பாருங்கள், இதுதான் கலர். அது சரி, ஊற்றிடு. அவ்வளோ. இது கொஞ்சம் அளவாக கலந்துக்குங்க. ஒரு மூட்டைக்குங்கும் போது நம்ம வந்துட்டு ஒரு 2 கிலோ அளவுக்கு எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் பண்ண போகிறேன். கோட்டிங் பண்ணிட்டுன்னா செவுத்துக்குள்ளே மறுபடியும் லீக்கு இறங்காமல் இருக்கும். நம்ம இந்த வாட்டர் டேங்கில் எல்லாம், காங்க்ரீட் வாட்டர் டேங்கு, பிரிக்வால் வாட்டர் டேங்கில் எல்லாமே கலக்கிறதுக்கு இந்த கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுறது. மறுபடியும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் இதை கலந்து சிமெண்ட் பாலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி தான் அப்போ தானே நமக்கு லிக்யூடாக கிடைக்கும். இந்த பாருங்கள், ப்ரஷ்ஷை தொட்டு எப்படி பெயிண்ட் அடிக்கிறோம் அதே மாதிரி தான் அடிக்க போகிறோம். தண்ணி ஊற்ற வேண்டாம், எவ்வளோ போதும். அடிச்சு விடுதில் அந்த இடத்துல, இந்த இடத்துல கம்பி இருக்கிற இடத்துல ஏதாவது காரணத்தினால தண்ணி இறங்கினாலும் இது தண்ணியை உள்ளே அப்சர்வ் பண்ணி கொடுக்காது. அதுக்காக தான் இதை வந்துட்டு அடிச்சு விடுது. நான் செவரு ஈரம் பண்ணலை. செவரு ஈரம் பண்ணும்போது அந்த ஈரத்தில் இது சரி வர பிடிக்காதுங்கிறதுனால ஈரம் பண்ணாமல் அந்த கம்பிக்கு மேலேயே கம்பிக்கு ரெஸ்ட்லின் அடிச்சிட்டோம். ரெஸ்ட்லிக்கு கம்பிக்கு அடித்தாச்சு. இது வந்து செவுத்தை சுற்றியும், இந்த செவுத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி இறங்கும் போது தானே இந்த பிரச்சனை வருது. அந்த கம்பி துருப்பிடிக்கிறதுக்கு அதை பண்ணியாச்சு. இது செவுத்துக்கு ஒரு வால், சுவருக்கு ஒரு சேஃப். அடி ஃபஸ்ட் அடி. இதை அடித்து ஒரு 1/2 hour இது கொஞ்சம் செட்டிங் குடித்து முடிச்சுட்டு அடுத்து நார்மலாக சிமெண்ட்டு கழிப்பை வச்சு நல்லா சிமெண்ட்டு பால் வச்சு நல்லா ஒரு தடவை ஊற்றிட்டு பிளாஸ்டிங் பக்காவாக பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக இது இந்த இடத்துல இந்த பிரச்சனை வராது. இது கொஞ்சம் நாள், ஏன்னா பில்லர் இருக்கிற இடங்களில் அதுதான் அந்த சுருக்கி போட்டது ஒரு முக்கியமாக 2-3 காரணம் இருக்குதுங்க. சுருக்கியில் இது பண்ணக்கூடாது. சுருக்கின்னு சொல்லுவோம். இந்த செங்கல்ல உடச்சி பொடி பண்ணி அது கலவையில் கலந்து, இப்போ இந்த மொட்டை மாடியில் எல்லாமே தரையை வந்துட்டு அங்கங்கே வாட்டம் கொடுக்கறது, மழை தண்ணி போகிறதுக்கு வாட்டம் கொடுக்கறது அப்படின்னுச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த மெத்தடில் தான் பண்ணிகிட்டு இருந்தது. இதை வந்து இவங்க பில்லர் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. பில்லர் கொடுக்கும்போது அந்த பிரச்சனைகள் தான் இது. ஆட்டோமேட்டிக்காக செங்கல் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணியிருக்குது. லைட்டாக ஒரு சின்ன கிராக் செவுத்தில் வந்துனாலே உடனே இழுத்துட்டு போயிடும் இல்லையா. அதனால் இது பெரிய செலவு கிடையாது. இப்போ நான் காட்டின அந்த 200 ml பாட்டில் இது வந்து 40 ரூபா, 45 நான் வாங்கியிருக்கிறது. அப்புறம் இந்த ரெஸ்ட்லிக் இருக்கு இல்லையா, அது எடு, பின்னால் அந்த டப்பா எடு, ரெஸ்ட்லிக் எடு. இந்த ரெஸ்ட்லிக் பார்த்தீங்கன்னா இது 260 குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வருது
குவான்டிட்டி 260 கிராம். 260 கிராம்னு தான் வருது. இது 250 ரூபா வருது. இந்த ரஸ்ட்லிக்கு 250 ரூபா வருது. இல்லாமல் பார்த்தோன்னா லிட்டருக்கு 3000 ரூபா 4000 ரூபா கொடுத்தெல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்க வேண்டாம். கம்ப்ளீட் அடி இதை அடிச்சுட்டுங்க. இதுக்கு மேலே பிளாஸ்டிங் பண்ணுறோம். பிளாஸ்டிங்க்கு மேலே ஒயிட் சிமெண்ட்டில் டபுள் கோட் ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே வெதர் ஷீல்டு ப்ரைமர்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் போட்டோம் அப்படின்னுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக செவுத்துக்கு இருக்கிற அளவுக்கு இந்த இடத்துல பலத்தை நம்ம சேர்த்திக்கிறோம். அதுக்காக தான் இந்த அளவு பக்காவாக எப்போவுமே மிஸ்டேக் ஆகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராங் கொடுத்தாகணும் இல்லையா? இல்லை அசால்ட்டாக நம்ம மற்ற பக்கம் செய்கிற மாதிரியே செய்யக்கூடாது. எதுலேயுமே பொறுப்பாக செய்யணும், பொறுமையாக செய்யணும். அதில் கொஞ்சம் ஸ்பீடாக செய்கிறோம், கூலியை மிச்சம் பண்ணுறோன்னு போட்டு அசால்ட்டாக செய்யும்போது அந்த இடத்துல வீக் ஆயிரும். அதனால் அதுக்குள்ளே டைம் எடுத்துகிட்டு அந்தந்த வேலையை பண்ணுறது ரொம்பவுமே பெஸ்ட்டு. இப்போ இது பிளாஸ்டிங் பண்ணும்போது அடுத்து உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணி காட்டுறேன். இப்போது அதை கெமிக்கல் போட்டாச்சுங்க. கெமிக்கல் போட்டதுக்கு பின்னால் லீக் ப்ரூஃப் கெமிக்கல் போட்டதுக்கு பின்னால் இப்போ கொஞ்சம் செட்டிங் கொடுத்துட்டு இப்போ சிமெண்ட்டு பால் சிமெண்ட்டை வந்து தண்ணியில் கரைச்சி அதை மட்டும் ஃபஸ்ட்டு அதில் மறுபடியும் ஒரு கோட் அப்ளை பண்ணுது. அது எல்லா பக்கமும் நல்லா கம்பியில் மற்ற எல்லாம் படுற மாதிரி இப்போ நம்ம நல்லா பக்காவாக அந்த கோட்டிங் கொடுத்துட்டோம். அதை முடிஞ்சிட்டு நல்ல சூப்பராக ஒரு பிளாஸ்டிக் போதும் ரைட். பிளாஸ்டிக் பண்ணி அதை எடுத்து கலவையில் போட்டு எட்டி கலவை எடுத்து தட்டி பட்டு நடி. ஓகே, இது நம்ம ஃபினிஷிங் ஆனதுக்கு பின்னால் மறுபடியும் உங்களுக்கு அந்த வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன். இது அதே பில்டிங்கில் அவுட்டர் வால் கட்டிகிட்ருக்கேன். மேலே கைப்பிடி செவரு, இந்த கார்னரில் பில்லர் இருக்குது. இந்த பில்லர் நேர் தான் மறுபடியும் இங்கே உடைச்சி பண்ணியிருக்குது. கலவையெல்லாம் அதே மாதிரி அப்படியே இது காட்டின மாதிரியே குழந்தையெல்லாம் மோசமாக இருக்குது. இது வந்துட்டு செகண்ட் ஃப்ளோரில் ஆகிருக்கிற மிஸ்டேக்கு பாருங்களேன். இது கம்பிக்கெல்லாம் அதே மாதிரி ஒயிட் சிமெண்ட்டு இது ரஸ்ட்லைன் அடிச்சிருக்குது. கம்பியிலெல்லாம் கம்பி தெரியும் உங்களுக்கு, கம்பியில் ரஸ்ட்லைன் அடிச்சிருக்குது. இது பாருங்களேன், இது கொஞ்சம் தூரம் போயிருக்குது. அதாவது அந்த செகண்ட் ஃப்ளோர் ரூஃபிங்கில் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு மேலே வரக்கூடிய ரூஃபிங் இருக்கு இல்லையா, அந்த ரூஃபிங்லேயும் பீமு சேர்ந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் மிஸ்டேக் ஆனதில் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குது. அதுக்கு இதே மாதிரி ரஸ்ட்லைன் அடிச்சிருக்குது. இந்த சைடு இது வரைக்கும் வந்துருக்குது. இது அங்கங்கே இருக்குது. இப்போ சாரம் போட்டு உட்காந்து சாரத்தில் வச்சு தான் காட்டிகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் வீடியோ எந்தளவு சரியாக உங்களுக்கு தெரிய வருதுன்னு தெரியலை. ஓகே நண்பர்களே, பாருங்கள். இந்தளவு இது ஆகும்போது சாரம் போட்டு பண்ணணும். சாரம் போட்டு பண்ணும்போது அது ஒரு செலவு, டென்ஷன், கட்டடத்துக்குள்ளையெல்லாம் லீக் வந்துட்டுருக்கும், சுற்றி கலவையெல்லாம் பிளந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல காங்கிரீட்டு தான் எல்லாமே, கார்னரில் பூராமே காங்கிரீட்டு தான். கம்பி ஏன் இங்கே துருப்பிடிச்சதுங்கிறதுக்குன்னு சில காரணங்கள். இந்த காங்கிரீட்டு பீம் போடுறீங்க இல்லைங்களா, பில்லர் பீமெல்லாம் போடும்போது பாக்ஸ் அடித்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சு செட் பண்ணணும். கம்பி கட்டிடுவாங்க, ஸ்ட்ரைட்டாக காங்கிரீட்டுக்கு பாக்ஸ் அடிக்கணும். அந்த பாக்ஸ் அடித்து செட் பண்ணும்போது கொஞ்சம் காங்கிரீட்டு வெளிப்பக்கம் வந்துருச்சு கொஞ்சம் அப்படின்னா காங்கிரீட்டு பெண்ட் ஆயிரும்.
காங்க்ரீட் பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல கலவகனம் கம்மி தான் பிடிக்கும். வெர்டிக்கல் வந்துட்டு பிளாஸ்டிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, பிளாஸ்டிங் பண்ணும்போது கலவகனம் கம்மி தான் அங்கே பிடிக்கும். இங்கெல்லாம் 3/4 இன்ச்சு, கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி இருக்கக்கூடிய இடத்துல கலவகனம் பார்த்தா 1/4 இன்ச்சு தான் வந்திருக்குது. பிளாஸ்டிங்க்கு வெளியே பிளாஸ்டிங்க்கு 1/4 இன்ச்சு கலவகனம் பத்தாது, குறைஞ்சபட்சம் 3/4 இன்ச்சு கலவகனமாவது இருக்கணும். பாருங்களேன், இந்த பிளாஸ்டிங்கில் அந்த வால் பிளாஸ்டிங் இங்கே வருது, ஏற்கனவே பழைய பிளாஸ்டிக். அதில் மட்டக்கோல் வச்சு காட்டியிருக்கிறேன். கேப் இங்கே இவ்வளோ தான் இருக்குது, 1/4 இன்ச்சு தான் வருது கேப்பு. மேலே பார்த்தது அப்படின்னுச்சுன்னா 3/4 இன்ச்சு கேப் இருக்குது. அப்போ 3/4 இன்ச்சு கேப் இருந்ததுன்னா தான் அந்த இடத்துல கலவை வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். கலவை ஒரு கவரிங் மாரி, காங்க்ரீட்டுக்கு மேலே ஒரு கவரிங் மாரி. அந்த கவரிங் பார்த்தது அப்படின்னா கனம் கம்மியாக இருந்தது அப்படின்னுச்சுன்னா அது வீக் ஆயிரும். அது வீக் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக காங்க்ரீட்டெல்லாம் போய் ஈரம் ஏற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வரும்போது காங்க்ரீட்டோ செங்கல்லோ கொஞ்சம் அந்த இடத்த உடைச்சி கொஞ்சம் ஆழம் பண்ணிட்டு தான் பண்ணணும். அது ஆரம்பத்திலேயே பண்ணிட்டா பெஸ்ட்டு. அது பண்ணாமல் விடுறதுனால மறுபடியும் நம்ம உடைச்சி என்ன பண்ணினாலும் அந்த ஃபினிஷிங் கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பெரிய ஏரியா அளவுக்கு உடைக்கணும். குடியிருக்கிற வீடுகளெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம உடைச்சிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்பவே வீட்டுக்காரங்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணும். இது மேக்ஸிமம் உடைச்சிட்டு தான் இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கேப்பு உடச்சி ஒரு லேயர் கலவை அடித்தாச்சு, காங்க்ரீட்டை உடச்சி தான் ஒரு லேயர் கலவை அடிச்சிருக்குது. அடுத்த லேயர் கலவை மறுபடியும் அடித்து தான் இது ஃபினிஷிங் பண்ணுது. ஆகவே இவ்வளோ கனம் கம்மியாக இருந்தது அப்படின்னுச்சுன்னா அதை எடுத்து பண்ணிட்டா ரொம்பவே பெஸ்ட்டு, நல்லது. அடுத்து நம்ம அந்த பிளாஸ்டிங் ஃபினிஷிங் ஆகிறத பார்க்கலாம். அந்த பிளாஸ்டிங்கு பண்ணியாச்சுங்க. அந்த பில்லர்கிட்ட பிளாஸ்டிங் பண்ணி எல்லாம் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஒரு நாள் செட்டிங் கொடுத்தாச்சு. அது முடிஞ்சு க்யூரிங் கொடுத்துட்டு இப்போ அதுக்கு மேலே ஒயிட் சிமெண்ட்டு ஒரு டபுள் கோட், ஃபஸ்ட்டு கோட் இப்போ அடிக்குது. அதை அடித்து முடிச்சுட்டு ஒயிட் சிமெண்ட்டு நான் யூஸ் பண்ணுற ஒயிட் சிமெண்ட்டு இந்த ஒயிட் சிமெண்ட்டு தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. இது எல்லா ஏரியாவிலையும் கிடைக்குமா தெரியல. மற்றது 30 ரூபா ஒரு கிலோ அப்படின்னா மற்ற கம்பெனி இது 45 ரூபாய் பக்கம் வரும் அப்ராக்சிமேட்டாக. 1 கிலோ பேக் இருக்குது, 5 கிலோ பேக் இருக்குது. பாருங்கள், இது செட்டிங் கொஞ்சம் பக்காவாக கிடைக்கிது. கிராக்கெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி கொடுக்குது. அதோட டபுள் கோட் அடித்து முடிச்சுட்டு அப்புறம் நான் அடிக்கிறது இந்த இடத்துல வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் அக்வாடெக் அப்படி போட்டிருக்கு பாருங்கள். இது ஒரு டபுள் கோட் அடிப்பேன். டபுள் கோட்டோ சிங்கிள் கோட்டோ அடிச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பெயிண்ட் வேணுமோ நம்ம அடிச்சுக்கலாம். இந்த ப்ரைமர், இது அடிக்கிறது ப்ரைமர், எமர்சனுக்கு முன்னால் அடிக்கிற ப்ரைமர். ஒயிட் சிமெண்ட்டுக்கு மேலே ஒயிட் சிமெண்ட்டுக்கு மேலே பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னால், ஒயிட் சிமெண்ட் அடித்ததுக்கு பின்னால் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு ப்ரைமர் இது. இந்த ப்ரைமர் கொஞ்சம் பெயிண்ட்டோட ரேட் வந்துடும். 1 லிட்டர் வந்து 600 ரூபாய்க்கு பக்கம் வருது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது ஐட்டம். அதனால் இந்த மாதிரி சிக்கலான இடங்களுக்கு இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆகவே நண்பர்கள், பாருங்கள், உங்கள் வீடுகள்லேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அங்கங்கே அப்படின்னா உடனடியாக அதை கொஞ்சம் எமர்ஜென்சியாக பார்க்கலாம். அதாவது எலக்ட்ரிக்கல் வேலை கொஞ்சம் ஒரு பக்கம் பிரச்சனை கொஞ்சம் நிறுத்தி வைப்போம், ப்ளம்பிங் வேலை ஒரு பக்கம் பிரச்சனைனா கொஞ்சம் நிறுத்தி வைப்போம். ஆனால் இந்த மாதிரி கிராக் விட்டு இருக்கக்கூடிய இடங்களில் பில்லர்களில் காங்க்ரீட்லையெல்லாம் கிராக் விட்டுருக்கிற இடத்த அந்த மாதிரி நம்ம நிறுத்தி வச்சோம் அப்படின்னா அது பில்டிங்க்கு பெரிய அளவுக்கு சேதத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி தான் மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரச மரத்தையும் வளர விடக்கூடாது. இப்படி அரச மரம் வளர்ந்தது அப்படின்ச்சுன்னா, இது இப்போ டைல் போட்டிருக்கிற இடம், ஓடு போட்டிருக்கிறாங்க, இதுக்குள்ளே வேர் இறங்கிருச்சுன்னா அந்த வேர் மடமடன்னு உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அதுவும் சீலிங்க்கு பிரச்சனை.
இப்படி இருந்தாலும் உடனடியாக அதை கையோடு பிச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கெமிக்கல் போட்டு மறுபடியும் வளர விடாத மாதிரி அதை பண்ணி விட்டுருங்க. நல்லது நண்பர்களே, மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.